2021 எப்படி போச்சு உங்களுக்கு? எப்படி போச்சுன்னே தெரியல, சர்ன்னு போயிடுச்சு. 2021 நாசமா போச்சு. அழுகவும் முடியல, சிரிக்கவும் முடியல, நடுத்தரமா போச்சு. எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க? லீவா போகணும்னு நினைக்கிறீங்களா? அமெரிக்கால வந்து லீவ் விட்டுறணும், பாஸ் போட்டு விட்டுறணும், அந்த மாதிரியா? இல்ல இல்ல, நாங்களே உருப்படியா இருக்க மாட்டோம், அவங்க மட்டும் எதுக்கு உருப்படியா இருக்கணும்? ரெசல்யூஷனே எடுக்க கூடாதுன்னு. அதுவே ரெசல்யூஷன். இது நல்ல முடிவு. எடுத்தா நம்ம எங்க கடைபிடிக்க போறோம்? 10 வாட்டி உமிக்கிறானா ஒலிக்கிறான்னு வந்துடும். அதுக்கு பேரு ஒமிக்கிறான்னு வைக்க கூடாதுப்பா, ஒலிக்கிறான்னு வைக்கணும். அதுதான் கரெக்டா இருக்கும். ஹாப்பி நியூ இயர். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி நியூ இயர். ஹாப்பியா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி நியூ இயர். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2021 போச்சு இல்லையா? எப்படி போச்சு உனக்கு? ரொம்ப போரிங்கா இருந்துச்சு. வெளியில தான் கொரோனான்றனால யாருமே வெளியில இல்லையா. அப்புறம் எங்க வீட்ல எல்லாம் பயமுறுத்துறாங்க, கொரோனா வந்துருண்டான்ட்டு. அடுத்து இந்த குவாரண்டைன் இதான் நிறைய வந்துருச்சு. அவ்வளவுதான். 2021 சொல்ற அளவுக்கு ஒன்றும் விசேஷமா போகல. எல்லாம் கொரோனால ரொம்ப கஷ்டப்பட்டு ஹோட்டல் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் இப்போ மூடிட்டு இப்போ சும்மா சுத்திக்கிட்டு இருக்கேன். 2022 நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வரட்டும், பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப போரிங்கா தான் போச்சு. எப்படி போச்சுன்னே தெரியல, சர்ன்னு போயிடுச்சு. என்ன சொல்றேன், எப்போ ஸ்டார்ட் ஆச்சு எப்போ எண்ட் ஆச்சுன்னு கூட எங்களால் பார்க்க முடியல, அப்படியே போயிடுச்சு. 2021 வந்து ரொம்ப கவலைக்கிடமாக போச்சு. லாக்டவுனு ஒன்றத்தையும் என்ஜாய் பண்ண முடியல. ஸோ 2022 பீஸ்ஃபுல்லாக போகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் அது எந்த அளவுக்கு போகுன்றது எனக்கு தெரியல. என்னைக்கு நடந்திருக்கு அதான் எதிர்பார்ப்பில் அடக்கி வச்சுக்கிட்டு நடக்கணும்னு போகலாம், அவ்வளோதான். நல்லா போச்சு, தரமா போச்சு. ஏதாவது நடந்துகிட்டே இருக்குது. நல்ல விஷயமா மோசமான விஷயம் தான் நடக்குது. நமக்கு என்னைக்கு நடந்திருக்கு? அதானே நம்ம வாய்க்க. அது டிசம்பர் கொஞ்சம் நல்லா போகுது, ஏதோ பெர்ஃபெக்டா. அந்த கிறிஸ்மஸ்னால ஏதோ நல்லா போகுது. 2021 நாசமா போச்சு. 2022 இப்போ மேபி நல்லா வரும்னு நினைக்கிறேன். சுருக்கமா சொல்ல போனா அழுகவும் முடியல, சிரிக்கவும் முடியல, அந்த அளவுக்கு நடுத்தரமா போச்சு. இப்போ 2021 நடந்த நல்ல விஷயம்னா எதை சொல்லுவீங்க? 2021 நடந்த நல்ல விஷயங்கள்னா எதுவும் நடக்கலையப்பா. அந்த மாதிரி ஒன்றும் சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. மோசமான விஷயம்னா அது மாதிரியும் எதுவும் கிடையாது. நார்மலா அப்படியே லெவலில் அப்படியே நம்ம லைஃப் ரெண்டு இல்லாமல் சந்தோஷமும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் போயிட்டு இருக்கு. நடந்த மோசமான விஷயம்னா எனக்கு இப்போ ரஷ்யா போறதா இருந்துச்சு. எங்க டாடி உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, போல. ரொம்ப மோசமான விஷயம். நல்ல விஷயம்னா அதேதான், ரஷ்யான்னு போறதா செலக்ட் பண்ணேன். ஜாலியா இருந்துச்சு, ஹாப்பியா இருந்துச்சு. அப்புறம் புஷ்ன்னு போயிடுச்சு. ட்ரீம்லே 2021 அரசியல் மாற்றம் இருந்துச்சு. நடந்த மோசமான விஷயம்னா கோவிட், கொரோனா தான். வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்ட காலம் போய் வீட்டுக்கு வராதீங்க அப்படின்னு சொல்ற காலம் வந்துருச்சு. ஸோ அதனால வந்து 2020-21 வந்து இதுதான் நடந்துச்சு. நல்ல விஷயம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ஒரு நட்பு கிடைச்சது. கண்டிப்பாக அந்த நட்பு வந்து ரொம்ப நான் ப்ரீஷியஸாக நினைக்கிறேன். அதனால வந்து அது நல்ல விஷயம் தான் சொல்லுவேன். கெட்ட விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்கு. அதில் முக்கியமாக சொன்னா மக்கள் வந்து இன்னும் வந்து அந்த வேக்சினேஷன் போடாம ரொம்ப லத்தாஜிக்காக இருக்காங்க. 21 அப்பாவோட அப்பா இறந்துட்டாங்க. அப்பா தாத்தா அப்பா இறந்துட்டாங்க. அது மோசமான விஷயம். இது ஹாப்பினஸ் வந்து லவ் செட் ஆயிடுச்சா? ஆல் தி பெஸ்ட். பட் மெயின்டெனன்ஸ் அதிகமா இல்லாம பாத்துக்கலாம் இல்ல ப்ரோ. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமான நம்ம டெல்லியில வந்து நம்ம விவசாயிகள் வந்து கிட்டத்தட்ட 3-4 மாசமா போராடினாங்க. எவ்வளோ பேர் நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்துருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு நல்ல சொல்யூஷனா வந்து அந்த இதை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு. நல்ல விஷயம் ஆட்சி மாற்றம். மோசமான விஷயம் அது போனதாகவே இருக்கட்டும். 2020 கம்பேர் பண்ணி பாக்குறப்போ 2021 எப்படி இருக்கு? 2020 கம்பேர் பண்ணும்போது 21 பரவாயில்ல. 2020 ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஃபுல்லா மூடிட்டாங்க. ஆமா, ஃபுல்லா எல்லாம் இதாயிருச்சு. அப்புறம் 2021 கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே நார்மலா வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. 2020 மாதிரி கஷ்டம் இல்ல, நார்மலா போயிட்டு இருக்கு. 22 வர வருஷம் எல்லாத்துக்கும் சந்தோஷமா வரட்டும், ஹாப்பியா இருப்போம். பெட்டர் இல்ல, என்ன பொறுத்தவரை பெட்டர் இல்ல. அதுவும் கொரோனா, இதுவும் கொரோனா. அங்க கொரோனா இங்க ஒமேக்ரான், அவ்வளவுதான். டிஃபரன்ஸ் என்ன இருக்கு? எதுவும் இல்ல. அதுவும் இருக்குல, நிறைய லீவா கொடுத்திருந்தாங்க, கம்மியா தான் கொடுக்குறாங்க. ஆமா, பிள்ளைங்கலாம் பாவம், லீவ் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்ல பிள்ளைங்கலாம் பாவம், எங்களால விளையாட முடியாதுங்க கூட. ஸ்கூல்னு போயிருதுங்க, ஆன்லைன் போயிருதுங்க. அதுங்களே உருப்படியா இருக்க விடுறது இல்ல. நாங்களே உருப்படியா இருக்க மாட்டோம், அவங்க மட்டும் எதுக்கு உருப்படியா இருக்கணும்? அது ரொம்ப மோசம். இது கொஞ்சம் பரவாயில்ல. இதுக்கப்புறம் போறது அது கொஞ்சம் உருப்படியா போட்டு அந்த கொரோனாவிலே நம்ம 2020 போயிடுச்சு. திருப்பி 2021 கொஞ்சம் நம்ம ஃப்ரீயா இருந்தோம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் 3 months 4 months கொஞ்சம் இதா இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு ஃப்ரீயா இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லா டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் growth-ஆ தான் இருக்கு, பெட்டரா தான் இருக்கு. கண்டிப்பா பெட்டரா தான் இருந்தது. ரொம்ப லாக்டவுன்ல இருந்து வந்தனால ஓகே தான். 2022 எப்படி
போகணும்னு நினைக்கிறீங்க? நல்லா போனால் நல்லாயிருக்கும். இது மாதிரி இல்லாமல் லாக்டவுன் எதுவும் இல்லாமல் இப்போ எப்படி நார்மல் பீப்புள் இருக்காங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு யாரும் கஷ்டப்படாமல் அப்படி போனால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி போகணும்னு நினைக்கிறீங்க? லீவாக போகணும்னு நினைக்கிறீங்களா? அமெரிக்கான் வந்து லீவ் விட்டுறணும், பாஸ்போர்ட் விட்டுறணும் அந்த மாதிரியா? இல்ல ஸ்கூல் வச்சாதான் நல்லா இருக்கும். ஸ்கூல் வச்சாதான் ஜாலியாக விளையாட முடியும். அப்படியே படிக்க முடியும்னு வராது, விளையாட முடியும். பிடி பீரியட் வைக்கணும். ஆனால் இந்த ஒமிக்ரான் பேர் வச்சிருக்காங்கல்ல, ஆமாப்பா. நீங்க ஒரு பேர் வைக்கலன்னா அதுக்கு என்ன பேர் வைப்பீங்க? அதுக்கு பேர் என்ன சொன்னீங்க? ஒமிக்ரானாமே. ஒமிக்ரான். அதை ஒரு 10 வாட்டி சொல்லுங்களேன். 10 வாட்டி ஒமிக்கிறானா ஒலிக்கிறான்னு வந்துடும். அதுக்கு பேர் ஒமிக்கிறான்னு வைக்க கூடாதுப்பா, ஒலிக்கிறான்னு வைக்கணும். அதுதான் கரெக்டா இருக்கும். 2022ல எடுக்க போற ரெசல்யூஷன் அத சொல்லுங்க. இது நான் எடுக்க போறேன் அப்படினா அத சொல்லுங்க. 2021லயா? 22லயா? 22ல ட்ரீம் இருக்கு. ஒரு ட்ரீம். என்ன ட்ரீம்? நாங்க ஸ்டுடியோ ஓபன் பண்ற போறோம். என்ன ஸ்டுடியோ? ஒரு பியூட்டிஷியன் ஸ்டுடியோ. கருப்பா இருந்தா வெள்ளையாக்கிறீங்களா? நீங்க தான் ஃபர்ஸ்ட் வரணும். நான் என்னென்ன கேக்கலங்க. கருப்பா இருந்தா வெள்ளையாக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நீங்க தான். ஓகே, ஸ்டிங்கர் அடிச்ச உடனே முதல்ல 360 டாக் பண்ணுவோம். உடனே டாக் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். நான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர். இன்விடேஷனே உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட். ஃபர்ஸ்ட் கஸ்டமர் நான் தான். அதோட கடையை கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க மட்டும் தான். அப்ப நீங்க வந்தா நாங்க கடையை க்ளோஸ் பண்ணிடுவோம். டெஃபினெட்லி எல்லா ஆயில்ல என்டே போட்டுருவீங்க. 2022 வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட பிரச்சனைகளை வந்து நான் ஈஸியாக பார்க்க போகிறேன். எல்லா பிரச்சனைகளும் நம்மளுக்குள்ளே போட்டு அடக்கிக்கிறனால தான் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகிறோம், கத்துறோம், கோவப்படுறோம். ஸோ அதை வந்து குறைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. 2021ல என்ன எடுத்தீங்க? 2021ல வந்து ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். கிராஜுவலாக குறைஞ்சி இப்போ ஒரு சிகரெட்டுக்கு வந்துருச்சு. அதுவும் சீக்கிரம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ. இப்போல்லாம் ஜிம்முக்கு போயிட்டு இருக்கேன். இனிமேட்டு வந்து யோகா பண்ணலாம் நான் ரெசல்யூஷன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க, யோகா போய் பண்ணுங்க ஜிம்முக்கு போகிறதோட. யோகா பண்ண என்ன பெட்டராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஐ டுக் ரெசல்யூஷன். கம்மிங் சண்டேலேருந்து கூட நான் கிளாஸ் தான் போகிறேன். அது ஐயப்பன் கோயில் தான் போகிறேன் கண்டிப்பாக. அதாவது இப்போ சரக்கு அடிக்கிறவங்க இன்னையோட இந்த குடியோ நீங்கள் பண்ண மாட்டீங்க, பார்த்தாலே தெரியுது. சொல்கிறேன், இன்னையோட இந்த குடியை விட்றோம்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல. நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுக்க போகிறீங்க? ரொம்ப சுத்தக்கூடாது. ரொம்ப சுத்தக்கூடாது. யாரோட? பசங்களோட ரெசல்யூஷனே எடுக்கக்கூடாதுன்னு. அதுவே ரெசல்யூஷன். இது நல்ல முடிவு. எடுத்தால் நம்ம எங்கே கடைபிடிக்க போகிறோம்? கண்டிப்பா நம்ம பண்ண போறது இல்ல. அதனால எதுக்கு எடுத்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணி? ஆமா கண்டிப்பா. மேபி ஃபுட்பால் கோச்சிங் போலான்னு இருக்கேன். பசங்களோட அவ்வளோ சுற்றுறதை நிப்பாட்டலான்னு இருக்கேன். ஆனால் விட்டுற மாட்டேன். ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஃபுல்லாக தான் போகும். அதோட மோசமாக போகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்துக்கலாம். 10 மணிக்கு மேலே குடிக்க கூடாது. 10 மணிக்கு மேலேனா குடிக்க கூடாது. அதை ஒயின் ஷாப்பே மூடிடுவாங்களே. சொல்றதை கேளுங்க. 10 மணிக்கு மேலே குடிக்க கூடாது. 5 மணிக்கு மேலே காலையில் குளிக்க கூடாது. இதை ரெண்டையும் செஞ்சோம்னா டைரக்டா ஒமிக்ரான் வார்டு தான். ஒமிக்ரான். ஆமா, அதை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். இந்த கொரோனா இருக்கு இல்லையா, போன வருஷம் கொரோனா வந்துச்சு. ஓ, ஒமிக்ரான் ஒன்று கிடக்கு. சரி, இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்க? ஓ, ஒமிக்ரானுக்கும் கொரோனாவுக்கும் வித்தியாசம். உயிரோட உள்ளவனை கொன்னு போச்சாங்கன்னா அதுக்கு பேரு கொரோனா. உயிரோட உள்ளவனை வச்சு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, அதுக்கு பேரு ஒமிக்ரான். ஒரு எக்ஸாம்பிள் இந்த ஊர்ல எவனுமே சொல்ல மாட்டான். ஹாப்பி நியூ இயர். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி நியூ இயர். ஹாப்பியா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி நியூ இயர். ஹாப்பி நியூ இயர். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நல்ல வருஷமா அமையணும். தயவுசெய்து எல்லாரும் வேக்சினேஷன் போடுங்க ப்ளீஸ். இந்த சேனல் மூலமா நாங்கள் எல்லாத்தையும் கைட் பண்றோம். அண்ட் தேங்க்யூ வெரி மச் பிரதர் ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. தேங்க்யூ ஆல்.